கனடாவில் இவ்வளோ நாளும் இல்லாத பனிமலையாடா என்னடா இந்த வீடியோண்டு இப்போ வந்திருக்கிற உங்கள் எல்லோருக்கும் அன்பான வணக்கம். நான் உங்கள் பானுஜன். இன்றைக்கு வந்து கனடாவில் வந்து 28ஆம் தேதி வந்து கனடாவில் வந்து இன்றைக்கு பனிமலை வந்து இருக்குது. பனிமலைக்கு வந்து சினோ, இந்த சினோ வந்து ஒரு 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 பஞ்சு ஃபோமில் வந்து பெய்து கொண்டு நிற்குது. அந்த வீடியோவை இன்றைக்கு உடனே சுடச்சுட உங்களுக்கு போடுறேன் பாருங்கள். ஃபுல்லாக இன்பம், ஆக்கம், ஆக்கம், ஊக்கம், ஏக்கம், ஏக்கம், ஈரம், ஈரம், வெளியில் விட்டிருந்த வாகனங்கள், அதாவது இந்த எங்களுடைய துவிச்சக்கர வண்டி எல்லாம் வந்து சினோவால் மூடுபட்டு போய் ஓ மை காஷ் விழுந்தே போயிட்டேன். ஓ மை காஷ், இங்கே பார்த்தீங்கன்னா சினோ ஃபுல்லாக சறுக்கி விட்டுது. ஏற்கனவே வந்து இந்த இடம் வந்து கொஞ்சம் ஸ்லோப்பான பகுதி தான், அதாவது மேலேருந்து கீழே வர பகுதி. ஸோ பார்த்தீங்கன்னாக்கா கனடாவில் வந்து இன்றைக்கு வந்து என்ன நடந்திருக்குன்னா 2021, அதாவது இந்த வருஷத்தினுடைய முதல் பனிமலை இன்றைக்கு பெய்திருக்குது. இந்த பனிமலையை பார்த்திங்கன்னா சரியான ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு பனிமலைன்னு சொல்லலாம். ஏன்னு சொன்னீங்கன்னா வந்து இந்த இடத்துல வந்து இப்படியான இது இப்படி, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து வர்ற சினோ வந்து இப்படி வராது ஒரு நாள். ஸோ அதன் அடிப்படையில் வந்து இன்றைக்கு வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா எங்களோட சாடி எல்லாம் வந்து நாங்கள் பூக்காண்டு வச்சு சாடி எல்லாமே சினோவால் மூடுபட்டு போயிருக்குது. அப்புறமா பார்த்தீங்கன்னா இன்றைக்கு வந்து சினோ பார்த்திங்கன்னா வந்து இவ்வளவு தாழ்பத்தில் வந்து இருக்குது. கொஞ்சம் குளிர்தன்மை இருக்குது தான், ஆனாலும் பரவாயில்லை. என்றால் ஓகே, நாங்கள் இப்பொழுது வந்து எங்களோட இந்த பனிமலை உள்ள மலை இடத்தை பார்க்குறீங்க. இந்த இடம் வந்து நேற்று ஃபுல்லாக வந்து சினோவிலேயே அப்படியே நனைஞ்சு நைட் டைம், இப்போ எங்களுக்கு மார்னிங் காலமை பார்த்திங்கன்னா நனைஞ்சு கொண்டு இருக்குது. இந்த பார்த்திங்கன்னா இந்த நெட்டில் கூட இப்படியே சினோ படிஞ்சு வருகிறார். ஒரு காலம் இப்படி இல்லை, தட்டினோட விழுந்துட்டார் பார்த்திங்களா. அப்புறம் வந்து இவ்வளோ காலம் வந்து இப்படி ஒரு நாளும் வந்து ஃபஸ்ட் டைம் வந்து மழை வந்து பனிமலை இருந்ததாக சரித்திரம் இல்லை. எல்லோரும் பார்த்திங்கன்னா இதை நீங்கள் நார்மலாக வந்து இப்போ உழுக்கினீங்கன்னா எல்லாம் கொட்டணும் பாருங்க. வா, அப்படி ஒரு பனிமலை காலங்களை வந்து நீங்கள் பார்த்து கொண்டிருக்கீங்க கனடாவில். ஸோ இதெல்லாம் வந்து செவ்வந்தி பூவெல்லாம் இருந்திருந்து எல்லாமே போயிட்டு நாங்கள் இன்றைக்கு வந்து இந்த வீடியோ வந்து உடனே சுரச்சுரம் உங்களுக்கு போட்டதுக்கான காரணம் வந்து இந்த பனிமலை வந்து சரியாக வந்து நேரம் எடுத்திருக்குது. முதல் தரம் வருவதென்றாலே சரியான கஷ்டம். பார்த்திங்க நீங்கள் பாருங்கள், இந்த பேப்பர் கிளிப்புக்கு மேலே அப்படியே வந்திருக்கிறார். நீங்கள் என்னென்னாலும் செய்யலாம். ஸோ அது பிரச்சனை இல்லை. இது வந்து நாங்கள் வேஸ்ட் கழிவுக்கு வந்து பாவிக்கிற இடம். அதாவது வந்து நாங்கள் விவசாயத்துக்கு தேவையான உரங்கள் சேமிக்கிற அந்த இடம். இது வந்து பார்த்திங்கன்னா உங்கள் பாருங்கள், கண்டெல்லாம் வந்து பச்சையாக இருந்து எல்லாம் ஃப்ரோசன் ஆகி போயிருக்கேன்டா. திடீரென்று வந்து பனிமலை காரணத்தால் வந்து நடைபெற்ற விஷயம் இது. பார்த்திங்கன்னா தெரியும், இடம் ஃபுல்லாக பார்த்திங்கன்னா ஒரு பனிமலை காடு தான் இது இங்கால பக்கம். ஸோ இப்போ வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா வந்து என்னுடைய வாகனத்தை வந்து க்ளீன் பண்ணுற விதத்தை பார்க்க போகிறோம். அதுக்கு முதல் ஏதாவது நல்ல விஷயங்கள் பனிமலையை காட்டுறதை உங்களுக்கு காட்டுறேன். ஸ்னோ ஷூ கூட போடையில், ஆனாலே நடக்கிறேன். கால் குளிருக்குள்ளே போகுது. இந்த பார்த்திங்கன்னா தெரியும். கூடுதலாக வந்து நாங்கள் ஸ்னோ ஷூ போடுவோம் இவ்வளோ வரைக்கும். இன்றைக்கு சொக்ஸ் கூட போடையில், ஓகேங்களா, அப்படியே போடையில். இந்த பாருங்கள், இதில் வந்து நீங்கள் கையச்சு வைக்கிறண்டா வைக்கலாம். ஓகே, அது ஒரு குழி மாதிரி தெரியுது, பட் ஓகே. இது வந்து கீரை வித்து, கீரை சீட்ஸ்னு சொல்லுவாங்களாண்ணா, ஸ்பினாச் சீட்ஸ்னு சொல்லுவாங்க. அந்த சீட்ஸ் வந்து என்ன இங்கே பாருங்கள், இது இந்த வீத்து இந்த பாருங்க இதில் இருக்குது. இன்னும் இதை காயறதுக்கு விட்டு நாங்கள் எல்லா சினோவும் வந்து இதை வந்து பிரச்சனைக்கு ஆக்கி விட்டுது. என்னுடைய பைக்கில் பார்த்திங்கன்னா 3 பைக் இருக்குது. மிச்சது வந்து ஷெட்டுக்கெல்லாம் இருக்குது. எல்லாமே ஃபுல்லாக பார்த்திங்களா எப்படி தண்ணிக்கு வந்து ஸ்டார்ட் ஆகிருக்கு. கையெல்லாம் குளிருது, ஏன்டா அப்படி ஃப்ரீயாக ஃப்ரோசன் ஆகிருக்கு மக்களே. ஏன்னா இந்த செயின் எல்லாம் வந்து திருப்பி சம்மர் டைம் வரும்போது, அதாவது கோடை காலம் வரும்போது இதை வந்து திருப்பி நாங்கள் எண்ணெயெல்லாம் போட்டு அதில் க்ரீஸ் போட்டு கொஞ்சம் கழுவி பூட்ட வேணும்.
சீட்டுகளை பார்த்தீங்கன்னால சீட்டெல்லாம் தண்ணியாக போகுது. சரி ஓகே, திடீரென்று வந்த இந்த பனிமலை காரணம் வந்து கூடுதலாக வந்து சொல்லப்போனால் வரேன். ஓவா, இது என்னுடைய முதல் பைக்கு, எல்லாம் பலதாயிட்டு. ஆல் ரைட், ஓகே. ஸோ என்ன நடந்ததுன்னு பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இந்த வருஷம் வந்து நவம்பர் 28 ரைட்டா, கூடுதலாக வந்து டிசம்பர் மாதம் வந்து அதாவது பேக் இந்த 10 வருஷத்துக்கு முதல் வந்து டிசம்பர் மாதத்துக்கு வந்து வர்றது. அதுக்கப்புறமே என்ன ஆச்சுன்னா இந்த ஸ்னோ டைம் பீரியட் வந்து கொஞ்சம் ஏர்லியாக வர தொடங்கிட்டு, அதாவது வந்து செப்டம்பர் அக்டோபர் அப்படியான நேரங்கள், அதாவது அப்போ அந்த புரட்டாசி மாதமே வந்து அந்த ஸ்னோ வந்து பெய்ய தொடங்கிடும். ஆனால் இன்றைக்கு வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதம் வந்து எண்டில் வந்திருக்கு. சரியான லேட் தான், ஆனால் இதில் இருந்து நாங்கள் சொல்ல வேண்டிய பதில் என்னென்று வந்து பார்த்திங்கன்னா, எப்படி என்ன மாதிரி தொடங்கினாலும் அது வந்து ஒரு ஸ்லைட்லி மெதுவாக தான் தொடங்கும். அதாவது முதல்ல ஒரு பச்சை தண்ணி மாதிரி பெய்யும், அப்புறமா வந்து ஒரு சின்ன ஸ்னோ பெய்யும், ஒரு பனிமலை ஒரு பனி ஸ்கேட்டிங் உள்ள ஸ்னோ மாதிரி பெய்யும், அதாவது பனி மண்டலம் மாதிரி. அப்புறமா வந்து ஒரு ஐஸ் இருக்கிற மாதிரி மழை பெய்யும். ஸோ அப்படியான ஒரு ஸ்னோ மொமெண்ட்டை தான் நீங்கள் பார்த்ததும் நான் பார்த்ததும். ஆனால் இன்றைக்கு பார்த்தீங்கன்னா திடீரெண்டு வந்து இப்படி பாருங்கள், இந்த கண்டு முள்ளாக ஒரு 15 நாட்கள் தொடர்ந்து பெய்த மாதிரி ஒரு ஃபீல் ஒன்று கொடுத்துருக்குறார். அப்புறமா வந்து இன்றைக்கு பார்த்திங்கன்னா என்னோடய இந்த வாகனங்கள் ஃபுல்லாக வந்து என்ன செய்யணும்னா இப்போ நாங்கள் துடைக்கணும். ஸோ நல்ல ப்ரஷ் இருக்குது, ப்ரஷ்ஷை வச்சு துடைக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா தொட்டனோட லைட் ஒன்று அணைச்சிது, ஓகேங்களா. ஸோ அந்த ஃபுல் சர்வீஸும் வந்து இப்போ இது செய்யணும். இதை இப்போ ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு நாங்கள் என்ன செய்வோம்ட்டு லெட்ஸ் கெட் இன்டு தி வீடியோ. ஓகே, ஃபுல் கார் எல்லாம் பார்த்திங்கன்னா இன்றைக்கு சுத்த வர பார்த்திங்கன்னா கார்கள் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியிருக்காங்க. விடிய காலமே ஒலிம்பி க்ளீன் பண்ணிட்டாங்க. ஆகலும் மார்னிங் ஏண்டா வேலைக்கு போக வேண்டிய ஆக்கள். ஸோ அந்த தொழில் நாங்கள் செய்வோம். லெட்ஸ் கெட் இன்டு தி க்ளீனிங் பார்ட். ஆல்ரைட், நான் இப்போ வந்து என்னுடைய 2 ப்ரஷிங் பார்ட் எடுத்துட்டேன். இந்த ப்ரஷிங்கை வச்சு தான் நான் என்னுடைய இந்த பனியை வந்து க்ளீன் பண்ண போகிறோம். நேற்று ஃபுல்லாக, அதாவது இரவு ஃபுல்லாக இதில் பெய்திருந்தது. ஆக்சுவலாக வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ணிட்டேன் நான் இங்கால. ஸோ இதை வந்து நாங்கள் உள்ளுக்க வச்சுட்டு எங்களுக்கு தேவையானது வந்து இப்போதைக்கு பார்த்திங்கன்னா இதில் வந்து 2 கிடக்குது. 2 விதத்தில் வந்து எது எங்களுக்கு உண்மையிலே தேவைன்னு பார்த்திங்கன்னா 2மே தேவை தான். ஆனால் நாங்கள் வந்து என்ன மாதிரி இதை யூஸ் பண்ணுறேன்னு உங்களுக்கு காட்டுறேன். என் க்ளவுஸே போடல, என் கேமராவை ஸ்டாப் பண்ணணுன்றதுக்காக. ஓகே, இதில் வந்து இந்த ப்ரஷ் பார்ட் இருக்குது தானே, இந்த ப்ரஷ்ஷால் தான் நாம் வந்து ஸ்னோ ஐஸ் வந்து பிடிச்சிட்டு, ஓகே, இந்த ப்ரஷ் பார்ட்டால் தான் நாங்கள் வந்து கூடுதலாக இப்படியான இந்த பஞ்சு ஸ்னோவை வந்து நாங்கள் இப்படியே க்ளீன் பண்ணுவோம். ஓகேங்களா, இப்படி க்ளீன் பண்ணுவோம். முதல்ல வந்து இப்படி க்ளீன் பண்ணுவோம். ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறமா வந்து உங்களுக்கு நான் காட்டுறேன். ஓகே, ஸோ இதை நாங்கள் வந்து ஸ்ட்ரெச் பண்ணலாம், ஸ்ட்ரெச் பண்ணி இப்படி லாக் பண்ணலாம். ஓகேங்களா. ஓகே, இப்போ லாக் பண்ணேன், இந்த லாக் பண்ணிவிட்டேன். ஓகே, அப்புறமா வந்து இதை டைட் பண்ணி விடணும். இப்படி இழுத்துட்டு டைட் பண்ணி விட இது சரியான குளிர் என்றபடியால், அதாவது வெண்கலத்தில் செய்து திங்க ஒரு வெண்கலம் தான் சொல்கிறது அலுமினியம். வெண்கலத்தில் செய்தபடியால் வந்து ஒரு குளிர்த்தன்மை இருக்குது. அதால் நீங்கள் இந்த ஸ்பஞ்ச் இந்த பகுதியை நீங்கள் பிடிங்க. ஓகேங்களா. அப்புறம் வந்து இது வந்து எப்போ பாய்க்கணும், நான் சொன்னேன் ஒரு வீடியோக்கு முதல்ல, அதாவது வந்து பனிக்காலம், அதாவது சினோ ஐஸ் கட்டியாக இருக்கிற காலங்களில் வந்து இது நாங்கள் பாய்க்கிறது. இப்போ நான் உங்களுக்கு ஒரு வீடியோ காட்டுறேன், எல்லோரும் க்ளீன் பண்ணி கொண்டு நிற்கிற இடத்த. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஏரியா ஃபுல்லாக வந்து ஆக்கள் க்ளீன் பண்ணி கொண்டு நிற்கிறாங்க. அது உதாரணத்துக்கு உங்களுக்கு காட்டுறேன். ஏனென்றால் சில நேரம் வந்து உங்களுக்கு மற்றவங்க செய்கிறது தான் பிடிக்கும்.
அதனால் வந்து காட்டுட்டு என்னுடைய வீடியோவுக்கு போவோம். பார்த்திங்கன்னா வீடு ஃபுல்லாக ஸ்கேட்டிங்கில் இருந்திருக்கு. இது வந்து இப்போ காரெல்லாம் ஸ்டார்ட் பண்ணி ஹீட் பண்ணுறாங்க. ஸோ பிட் ஆஃப் கோல்டாக இன்றைக்கு இல்லை. ஸோ பார்த்திங்கன்னா கார் ஃபுல்லாக க்ளீன் பண்ணி ட்ரைவேலாம் க்ளீன் பண்ணி கொண்டு இருக்கிறாங்க. இந்த வீடெல்லாம் பார்த்திங்கன்னா விடிய காலமே எழுப்பி செய்துடுவாங்க ஒரு 4:30 அப்படி. ஏன்டா இன்றைக்கு வந்து என்னண்டா தான் எனக்கு ஆச்சரியமாக இருக்கேன்டா, இவ்வளோ காலம் நாங்கள் கேண்டால் இருக்கிறோம் இப்படி ஒரு பெரிய பனிமலை. ரோட்டு வந்து இது கருத்த ரோட்டு. இந்த கருத்த ரோட்டுக்கு பாதி என்னென்னா விடிய கிழமை வந்து எல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு போயிட்டாங்க. இது வந்து இப்போதைய நிலைமை. கார் வந்து ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறதுக்கு காரணம் வந்து கார் வந்து குளிரில் வந்து ஃப்ரோசின் ஆகிருக்கும். அதை வந்து இப்போ இன்ஜினை வார்ம் அப் பண்ணி செய்கிறது. ஸோ ஆக்கள்லாம் ஒர்க் பண்ணுறாங்க. ஹாய்டே அது வந்து இங்கே பாருங்கள், உதாரணத்துக்கு இங்கே வர இதான் எப்படி இருந்த கார் வந்து இப்படி தான் விடிய கிழமை இருந்தது. ஸோ யா அப்படி இருந்தது. ஃபுல் வீடியோவும் உங்களுக்கு பிடிக்கும்னு நம்புகிறேன். ஸோ லெட்ஸ் என்னென்னு சொல்கிறது, இப்போ கணவருக்கு தெரியாமல் இருக்கும் ரைட். நாங்கள் வந்து வீடியோ போடாத வரைக்கும் இது ஒரு வ்ளாக் மாதிரி வச்சுக்கொள்ளுங்க. யா ஸோ எல்லா மரங்களும் எல்லாம் வந்து அழகாக இருக்கும், ஆனால் பார்க்கும்போதெல்லாம் பியூட்டியாக இருக்கும். ஸோ அதை தவிர வந்து நாங்கள் இப்போ க்ளீனிங் ஒர்க்கை செய்துட்டு விட்டோம்னா இந்த பெய்கிற மழையில் வந்து எப்படி க்ளீன் பண்ணலாம்ன்ற உங்களுக்கு காட்டலாம் ரைட். ஸோ இப்படியா இருக்கட்டும், ஓகேங்களா. எங்களுக்கு இது தேவையில்லை இப்போதைக்கு, நாங்கள் இதாலேயே வலிப்போம், ஓகேங்களா. ஓகே ஸோ பார்த்திங்கன்னா கையெல்லாம் வந்து சரியாக குளிருது. பார்த்திங்கன்னா சிவந்து போயிருக்கு. கார் வந்து இப்படியா வலிப்போம். ஸோ இது வந்து கூடுதலாக வந்து இந்த சிவத்தை இது வந்து என்னது கண்டால் ஆகலம் இப்படி நார்மலாக ஈஸியாக வலிக்கிறதுக்கு வந்து அதை பாவிக்கலாம். யா அப்புறம் வந்து 2ல் 1 தான் பாவிக்கிறது. என்னோட 2 மிரக்கிறபடியாக உங்களை காட்டினான். சில நேரம் வந்து இந்த ஐஸ் வந்து பட்டு கொண்டே நிற்குது கேமராவில். ஸோ சில நேரம் வந்து உங்களுக்கு நல்ல எது பாய்க்கணும்னு தெரியாமல் இருக்கலாம். அதை வந்து சில நேரம் அந்த சாமானம் இல்லாமல் இருக்கலாம். ஸோ அதான் உங்களை காட்டுறேன். இது வலிச்சுட்டு அப்படியே மேலே ஃபுல்லாக வலிக்கவும். இது அப்படி வலிச்சாத்தான் இப்போ இந்த கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ணுங்க. இங்கே பாருங்கள், இதில் இப்படி ஐஸ் கட்டி மாதிரிலாம் இருக்குது தானே, அந்த நேரம் வந்து நாங்கள் இதால் எப்படி இருக்கா உடைச்சி விட்றது. இந்த ஓகே உடைச்சிட்டு ஃபுல்லாக இருக்க க்ளீன் பண்ணிவிட்டு அவங்கள ஃபுல் ப்ராசஸையும் காட்டுறேன் எப்படி செய்கிறேன்ட்டு. ஓகே முதல் வந்து இது ஒரு பெரிய வேலை தானே, ஏன்னா விடிய காலமே வந்து இதுகளை செய்ய வேணும். சின்ன டைம்ண்டே நீ தான் விளையாட்டு, ஓகேங்களா. கை குளிருது. ஆக்சுவலாக வந்து க்ளவுஸ் உள்ளுக்க போடலாம், ஒரு சின்ன வேலை மாதிரி செய்துட்டு போவோம்ண்டு. ஏண்டா யா இந்த பாருங்க 7 மணி சின்ன திருப்பி கொட்டின போகிற ரைட்டா. இது சரியான கஷ்டம். ஏண்டா இப்போ இப்படி வர்றது இல்லை சின்ன கூடுதலாக. ஓகே இப்போ நாங்கள் மேலே வலிப்போம். இங்கே அதில் அக்ஷரம் படம் பார்த்து இந்த சின்ன டைமில் எல்லாரும் அவசரத்தில் ஓடுவாங்க. ஓகே கையும் குளிருது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க இது பாரத்தில் வந்து கொஞ்சம் கூடாதான். ஃபுல் ஸ்னோ வந்து ரோட்டு, அதாவது நிலத்தில் விழுறதுக்கு பதிலாக ஃபுல்லாக கார்லாம் விழுந்துருக்குண்ணே. ஓகே எங்களுக்கு வந்து முதல்ல முக்கியம் வந்து இந்த கார் திறக்கிறதுக்கு ஏற்ற இது இருக்கணும். ஓகே அவ்வளோதான் முக்கியம். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ் இப்படித்தான் தொடர்ந்து வீடியோ செய்கிறது. காய் சரியான குளிருது, உள்ளுக்க கொஞ்சம் இருந்துட்டு வேறு உங்களுக்கு. ஓகே ஓவா பாருங்க, இப்போ கொஞ்சம் முதல் வலிச்சிட்டு விட்டேன், திருப்பி அதுக்குள்ள உப்பு டிசனுவெல்லாம் வந்து கொட்டுதண்டா. என்னண்டு இதெல்லாம் வலிச்சு என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் இருக்குது. இப்படி ஏதாவது கூடுதலாக வந்து இங்கே பாருங்கள் இதுகளுக்கு மேலே ஏறித்தான் வலிக்கணும். இது இருந்தால் என்ன நடக்கும்னா பாரமாக இருக்கும், கார் வந்து பாரமாக இருக்கும். அப்புறம் வந்து
ஓட இல்லாது. ஏண்டா இது வந்து இப்படி மற்ற கார்களுக்கு போய் விழுகிறபடியாக ஃபைன் பண்ணுவாங்க. விலங்குதான் உங்களுக்கு வந்து இப்போ இந்த இவ்வளோ பெரிய ஹெவி உள்ள சாமான்களை வந்து நாங்கள் காரில் பாருங்கள், அந்த காரை பாருங்கள், அதில் மேலே ஒன்றுமே இல்லை. ஏண்டா வந்து அது வலிக்கணும், வலிச்சா தான் வந்து அவங்க வந்து ஃபைன் பண்ண மாட்டாங்க. அதாவது போலீஸ்காரங்க வந்து எல்லாட்டி வந்து அவங்க என்ன செய்வாங்கன்னா, மாமாக்கள் கூடுதலாக வந்து அந்த இந்த இப்படியான பனிகள் வந்து மற்ற கார்களுக்கு போய் விழுந்து மற்றதெல்லாம் சறுக்கி விழுந்துருமென்ற ஒரு காரணத்தால் வந்து கூடுதலாக இந்த வேலை செய்கிறது இல்லை. விழுந்துருமென்றதுக்காக வந்து சின்ன இப்படி வலிக்க வேணும். பார்த்திங்கன்னா இது ஃபுல்லாக இவ்வளோ வலிக்கிறதுலேயே வந்து இதை கூட இன்னொன்று இந்த வருஷம் இப்படி பெய்கிறதே இல்லை. முதல் தரத்தில் இப்படியெல்லாம் பெய்து கிடக்கு. ஒரு தினம் வந்து இப்போ மீடியாவில் ஃபுல்லாக, அதாவது வந்து ஃபுல் யூடியூப் சேனல், நியூஸ் மீடியா எல்லா இடத்துலையும் வந்து இதுதான் சொல்லி கொண்டிருக்காங்க. அதாவது இவ்வளோ காலம் கனடாவில் இல்லாத ஸ்னோ வந்து இன்றைக்கு பெய்திருக்குண்டு. நான் வந்து சும்மா தான் தட்டுறேன். எனக்கு வந்து ஓகே. ஸோ இதை வந்து இப்படி இருக்கா வலிப்போம். அப்புறம் வந்து எங்களோட இடத்துல பின்னுக்கு வந்து இந்த பறவைகள் வந்து சாப்பிட்றது குளிர்காலங்களில் வந்து அதுக்கு இடம் இல்லாதபடியாக இங்கே பாருங்க, இது வந்து கூடுதலாக ஹீட் ஆகுமே. இதில் பார்த்திங்கன்னா வாகனம் ஸ்டார்ட் ஆனால் ஹீட் ஆகிற தன்மை இருக்குது இந்த கண்ணாடிக்கு. ஸோ இந்த இருக்குது பாருங்கள் அறிவுரை. ஸோ நான் உள்ளுக்க கொண்டே காட்டுறேன், பிரச்சனை இல்லை. ஓகே, ஃபஸ்ட்டு வந்து இதை கொஞ்சம் கிளியர் பண்ணுவோம். ஓகேங்களா, இவ்வளோ காணும். அப்புறம் மற்றதெல்லாம் வந்து ஓடும் போதே விழுந்துருவேன். ஓகே, இதை வந்து இப்படி தட்டுவோம் உடைக்காமல். ஸோ மீண்டும் சொல்கிறது வந்து என்னென்னா, இந்த இது வந்து நீங்கள் இப்படி ஸ்லைட் பண்ணலாம். ஓகே, மற்றது இது வந்து ப்ரஷ் பண்ணுறதுக்கு இப்படி ப்ரஷ் பண்ணலாம். ஓகேங்களா, அப்புறம் வந்து இதை வந்து நீங்கள் தூக்கி விடுறதுக்கான காரணம் வந்து ஸ்னோ வந்து விழும்போது அது வந்து எல்லாம் ஸ்டக் ஆகிடும். புரியுதா? இப்படி நிமித்தி விட்டால் இங்கே பாருங்கள் ஸ்ப்ரிங் சிஸ்டம் இருக்குது. இது ஃபுல்லாக இப்போ புதுசு. இது நீங்கள் வந்து இப்படி ஈஸியாக வலிக்கலாம். அடுத்து வந்து சிறு இப்படியாக இருந்தால் சிறு பலதாகிடுமா. வைப்பர்ன்னு சொல்கிறது தானே இது, வைப்பரானே. அது வைப்பரன் ஏன்னு சொல்கிறேன்னா இப்போ இலங்கையிலையும் அப்படி தானே சொல்கிறேன். ஸோ அதால் இங்கே பாருங்கள். அடுத்து இந்த கண்ணாடிகளுக்கு வந்து இந்த ப்ரஷ் பாய்க்கக்கூடாது கூடுதலாக. ஏன்னா அதுகள் சேஃப்டி இல்லைன்னா இப்போ இதாகிடும், என்னென்னு சொல்கிறது, கீறுபட்டுடும், ஸ்க்ராட்ச் ஆகிடும். ஸோ அதுதான் அது. மற்றதெல்லாம் ஓகே. இப்போ வந்து காரை அன்லாக் பண்ணுவோம். இதை அன்லாக் பண்ணிட்டேன். அப்புறம் வந்து இதை வந்து இப்போ வெளியில் தட்டுவோம் கொஞ்சம். பையன் வந்து செய்கிற வேலையை ஒட்டுங்க செய்துட்டு விடுவோம். ஓகே, இப்போ வந்து உள்ளுக்கு வைப்போம். வா, ஆல்மோஸ்ட் டான். பார்த்தீங்கன்னா அதில் நல்ல ஒரு நாய் கொண்டு போகிறேன். அந்த நாய் வந்து விண்டர் டைம்லேயுமே இப்படி போகுதுன்னு. அதில் வந்து என்ன ஸ்னோவில் ஸ்னோ அந்த டாக். வா, how are you? Good. It doesn't get wet? It doesn't get wet? He's okay with it? Oh yeah, he shakes off down there. அதில் ஸ்னோ விழுந்தால் நான் செக் பண்ணுவேன். நல்ல நாய். See you brother. நல்லவங்க. ஸோ தட்ஸ் குட். ஸோ அது வந்து அந்த விளக்கையும் இப்படி ஷேக் பண்ணுவேன். எங்களுக்கு தெரியும், முந்தி ஞாபகம் இருக்குது, இப்போதைக்கு ஞாபகம் இல்லை. ஓகே, லெட்ஸ் கெட் இன்டு ஒன் மோர் வீடியோ உங்களுக்கு காட்டணும். ஒன்று சொல்ல மாதிரினா வந்து இந்த இடத்துல வந்து இந்த சாப்பாடுகள் வந்து குருவிக்கு வைக்கிறது தானே. ஸோ இந்த இடம் வந்து குருவிக்குரிய சாப்பாடு இடம். ஓகேங்களா, இது வந்து கூடுதலாக வந்து குருவி வந்து சாப்பிடும். நல்ல நிறம் உள்ள குருவி, கலர்ஃபுல்லான பேர்ட்ஸ்கள் வந்து இதில் வந்து சாப்பிட்றது இந்த இடத்துல தான் நான் உங்களுக்கு ஒரு நாளைக்கு காட்டுறேன். அடுத்தது பாருங்கள், இங்கே முந்தி சின்ன வயசில் வந்து நாங்கள் என்ன செய்யணுன்னா இந்த ஸ்னோவை வச்சு பனி மாதிரி கட்டி விளையாடுறது, கையை சேர்த்துட்டு. ஸோ அப்படி செய்கிறது சரியான. இந்த பனிமலையில் எல்லோரும் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க, இதெல்லாம் கூடாது. ஏன்னா ஃபஸ்ட் டைம் பிடிக்கிறபடியாக இது கொண்டு போயிட்டு பாருங்கள். ஒரு பறவை முதல் தரம் வந்து இந்த பனிமலை இந்த வருஷம் வந்திருக்குது. ஏன்னா இதுதான்
இப்போ கொரோனாலாம் போய் கொண்டிக்குதானே. இப்போ வந்து கேஸ் எல்லாம் வந்து 900க்கு மேலே போகுது. சின்ன வர்றதுக்கு முதல் வந்து 300-400 இருந்தது. இப்போ வந்து கேஸ் கூடுது. ஸோ அதுக்கிட்ட மாதிரி நாங்கள் இருக்கணும். ஸோ குளித்தன்மையெல்லாம் ஆகுது, தலையில் தொப்பியும் போடையில். இந்த இது போடாமல் இருக்கிறதுக்கான காரணம் வந்து இப்படி போடலாம், போட்டால் வந்து சேஃப்டியாக இருப்பார். சில சபை நாகரிகம் கருதி போடுறது குறைவு. பட் உங்களுக்கு பிடிக்கும் இந்த வீடியோ என்று நம்புகிறேன். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய் பாய். ஆல்ரைட், இப்போ வந்து உங்களுக்கு இந்த ஸ்னோ வீடியோ பார்த்துட்டீங்க. இனி வந்து இப்படியான பல பல வீடியோ வந்து ஸ்னோவை பற்றி இருக்கலாம். அடுத்து வந்து சில வேர்ச்சுவல் மீடியா சம்மந்தப்பட்ட ஒரு வீடியோவில் இருக்கலாம். அப்படி பலதரப்பட்ட வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதோட இந்த வீடியோவை மட்டும் ஸ்டாப் பண்ணாமல் பல பல வீடியோவும் என்னுடைய வீடியோ கேட்டகரியில் இருக்குது. நீங்கள் பார்த்து மகளுங்க. என்னுடைய ஓன் சாங்ஸ் அப்படின்னு பல பல கேட்டகரிஸில் இருக்குது. எல்லாத்தையுமே பார்த்து லேர்ன் பண்ணிக்கொள்ளுங்க. நாம் வந்து என்ன செய்தாலும் அதை வந்து வீடியோ எடுத்து உங்களை காட்டுறதில் மிக்க மகிழ்ச்சி. எகெயின் தேங்க்யூ ஃபார் வாட்சிங். இது வரைக்கும் பார்த்ததுக்கு மிக்க நன்றி. கீப் இன் டச், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து அந்த என்னுடைய ஒரு பார்ட்னர் மாதிரி நீங்கள் இருப்பீங்க. அப்புறமா வந்து பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கன் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணும்போது என்ன நடக்குமெண்டா, என்னுடைய வீடியோ சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு பார்க்க விரும்புமெண்டா அது ஆட்டோமேட்டிக்காக உங்களோட சேனலை வந்து பாப்பப் பண்ணி கொண்டு இருக்கும். ஸோ தேங்க்யூ ஸோ மச். ஹாவ் அ குட் டே. பை பாய். இன்பம், ஆக்கம், ஆக்கம், ஊக்கம், ஏக்கம், ஏக்கம், ஈரம், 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 ஆசை.